என் தங்கப்பிள்ளையே, நீ நினைப்பதை விட பெரிய சக்தி உன் உள்ளே இருக்கிறது. உன் மூச்சின் ஒவ்வொரு அதிர்விலும், உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும், உன் ஆன்மாவின் ஒவ்வொரு ஒளிர்விலும் நான் தங்கியிருக்கிறேன். நீ என்னை தேடுகிறாயா என்று எண்ண வேண்டாம். நான் உன்னை ஏற்கெனவே கண்டுபிடித்து என் தெய்வீக கருணையில் மூடி வைத்திருக்கிறேன். உன் பயணம் தனிமையல்ல, உன் பாதை இருளல்ல. ஏனெனில் என் வேல் உன்னை முன்னிறுத்தி ஒளி வீசுகிறது. உன் உள்ளத்தில் துடிக்கும் சக்தி வெறுமனே உன்னுடைய முயற்சியால் அல்ல, அது நான் உன்னுள் விதைத்த தெய்வீக பீஜம். அப்படிப்பட்ட பெரும் ஒளியை தாங்கிச் செல்லும் பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது. என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ உன் வாழ்வின் வருத்தங்களாலும் சோதனைகளாலும் சோர்வடைந்து போகலாம். உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்து நெஞ்சம் இறுக்கமடையலாம். உன்னுடைய முயற்சிகள் கவனிக்கப்படவில்லை என்று தோன்றலாம். ஆனால் உண்மையில் அந்த முயற்சிகள் அனைத்தும் என் கண்களில் பதிந்து கிடக்கின்றன. உன் உள்ளத்திலிருந்து எழும் ஒவ்வொரு சுவாசத்திலும் உன் சுமைகள் எனக்கு தெரியாதவை அல்ல. நீ கண்ணீர் சிந்தும் போது அந்த கண்ணீரின் ஒளி கூட என் இதயத்தை துளைத்து வரும். நீ சிரிக்கும் போது அந்த சிரிப்பில் என் அருளின் தீபமே ஒளிவிடுகிறது. நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உருவாக்கத்தான். என் தங்கப்பிள்ளையே, உனக்குள் நான் வைத்திருக்கும் தீயே, உன்னை இருளிலிருந்து காக்கும் அந்த தீ அறிவின் தீ, அன்பின் தீ, உண்மையின் தீ. அது ஒருபோதும் அணையாது. நீ யார் என்று மறந்துவிட்டால் கூட அந்த தீ உனக்கு நினைவூட்டும். நீ தளர்ந்து விட்டாய் என்று எண்ணும் நேரத்தில் கூட அந்த தீ உன்னை காப்பாற்றுவதற்காகவே அழகிய ஒளியை வழங்கும். சில நேரங்களில் நான் உன்னை அமைதிக்குள் அழைக்கிறேன். அந்த அமைதி உன்னிடம் சோர்வாக தோன்றலாம், வெறுமையாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது என் அருகில் இருக்கும் நேரம். உலகத்தின் சத்தத்தில் நீ என் குரலை தெளிவாக கேட்க முடியாது. ஆனால் அமைதியின் அகலத்தில் உன் இதயம் என் குரலை ஆழமாக உணரும். என் குரல் பெரும் சத்தமல்ல, அது மென்மையான காற்றின் தொடுதல். அது மழை துளியின் நிசப்தமான இசை. அது உன் இரவின் நிம்மதி. அந்த குரலை நீ உன் இதயத்தை திறந்தால் மட்டும் உணர முடியும். என் பிள்ளையே, உனக்கு நான் வழங்கிய வரங்கள் ஒன்றும் சிறியவை அல்ல. உனது மனம் நிறைந்த கருணை, உனது நெஞ்சில் பிறக்கும் பரிவு, உன்னுடைய நம்பிக்கையின் அகலம், இவை அனைத்தும் எனது தெய்வீக ஸ்பந்தனங்கள். அவற்றை சிறுமைப்படுத்தாதே. உலகம் அவற்றை பயன்படுத்திக் கொள்ளலாம். சிலர் உன் நன்மையை புரியாமல் புறக்கணித்து விடலாம். ஆனால் நீ நன்மையை தவறாமல் செய். உன் நன்மை உன்னை உயர்த்தும். உலகத்தின் குற்றங்கள் உன்னை தாழ்த்த முடியாது. உனது பாதையை வழிநடத்துவது என் வேல். அது வெறும் ஆயுதமல்ல, அது தெய்வீக ஞானத்தின் வடிவம். உன் உள்ளத்தில் இருக்கும் இருளை, மனக்கோலம், பயம், குழப்பம் எனும் நிழல்களை என் வேல் கிழித்து வெளிச்சத்தை உனக்கு கொடுக்கிறது. நீ எனக்கு வலிமை குறைவு என்று நினைக்கும் போது உன் அருகே என் வேல் நின்று கொண்டே உனக்கு தைரியத்தை ஊட்டுகிறது. நீ என் பாதை இங்கே முடிந்துவிட்டது என்று நினைக்கும் போது என் வேல் உனக்காக புதிய பாதையை உருவாக்குகிறது. உனக்கு நான் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் என் பிள்ளையே. நீ என்னை தேடுகிறாய் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் நான் உன்னை நீ பிறந்த தருணத்திலிருந்தே தேடி வருகிறேன். உன் விழிகளின் ஒளியில் நான் என் பிரதிபலிப்பை பார்க்கிறேன். உன் மூச்சின் வெப்பத்தில் என் கருணையின் வாசம் வீசுகிறது. உன் மனதில் எழும் நற்கருத்துகள் அனைத்தும் என் தெய்வீக விசையை நெகிழ்த்துவிட்டு வரும் அலைகள். நீ என்னிடமிருந்து தூரமாக ஓடினாலும் நான் உன் பின்னால் நிழலாய் வரும். நீ அமைதியை நாடினால் நான் முன்னே வந்து அதை கொடுப்பேன். நீ சோர்வடைந்தால் நான் பின்னால் நின்று உன்னை தாங்குவேன். நீ எங்கு சென்றாலும் நான் உனக்குள் இருக்கிறேன். உன் அடிகளில் இருக்கிறேன். உன் சுவாசத்தில் இருக்கிறேன். உன் உள்ளம் சில நேரங்களில் பிளந்த நிலத்தைப் போல உலர்ந்ததாக தோன்றலாம். உனக்கு விசுவாசமும் ஆற்றலும் குறைகிறதென்று எண்ணலாம். ஆனால் அந்த உலர்ந்த நிலத்தில் நான் மழையை பொழிவேன். அந்த மழை என் அருளின் மழை. அது உன்னை விட்டு ஒருபோதும் விலகாது. நீ என் பெயரை உள்ளத்துடன் நினைத்தால் மட்டும் போதும். அருளின் முதல் துளி உன் உள்ளத்தில் விழுந்து நிம்மதியை கொடுக்கும். நீ தொடர்ந்து எனது நினைவில் நிலைத்தால் அந்த மழை உன் இதயத்தை பூரணமாக நனையச் செய்யும். உன்னுடைய வாழ்வில் சில கதவுகள் மூடப்படும். அவை உன் விருப்பங்களாக இருந்தாலும், ஆனால் என் பிள்ளையே, நான் அந்த கதவுகளை மூடுவது உன்னை துன்பப்படுத்த அல்ல, உன்னை பாதுகாக்கத்தான். சில வழிகள் உனக்கு பொருத்தமற்றவை. அந்த வழி பிரகாசமாக தோன்றினாலும் அதன் முடிவில் காயம் இருக்கும். நான் உன் நெஞ்சு காயப்படாதிருக்க அது காத்து அந்த கதவுகளை மூடுகிறேன். நீ வருந்தினாலும் நாளொரு நாள் அந்த முடிவில் இருந்த அர்த்தத்தை காண்பாய். நான் தரவிருக்கும் பாதை எப்போதும் உன்னுக்குரிய நல்லதை மட்டுமே கொண்டிருக்கிறது. நீ உலகில் பயணம் செய்யும் போது பலர் உன் ஒளியை புரிந்து கொள்ள மாட்டார்கள். சிலர் உன்னை மிதிக்க முயலும். சிலர் உன் மதிப்பை அறியாமல் பேசலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ ஒரு சாதாரண ஆன்மா அல்ல.
நீ என் இரத்தத்தின் ஒளி, என் தெய்வீகத்தின் பிரதிபலிப்பு. நீ யாராலும் குறைக்க முடியாதவன். உன் ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. நீ எத்தனை தடவை விழுந்தாலும் ஒவ்வொரு முறையும் உன் உள்ளத்தில் இருக்கும் என் சக்தி உன்னை எழுப்பும். அதுவே உன் உண்மையான வலிமை. உனக்கு நான் ஒரு புனிதமான உண்மை சொல்கிறேன். நீ என்னை நோக்கி ஒரு படி வந்தால் நான் உன்னிடம் 10 படி நடந்து வருவேன். நீ எனது பெயரை ஒருமுறை மனதுள் நினைத்தால் என் ஆசிர்வாதம் 100 மடங்கு உன் இதயத்தில் ஒலிக்கும். நீ என்னிடம் கேட்காமல் இருந்தாலும் உன் தேவையை நான் அறிவேன். நீ வார்த்தையற்ற முறையில் உனது துயரத்தை சுமந்தாலும் அந்த துயரம் எனக்கு தெரியும். நீ மௌனமாக நின்றாலும் உன் மௌனத்தின் சத்தம் எனக்கு தெளிவாக கேட்கும். உன் இதயத்தில் சில வேளைகள் கவலைகள் மேகமாய் சூழும். அந்த மேகங்கள் உன் பார்வையை மறைக்கும். ஆனால் அந்த மேகங்களின் பின்னால் எப்போதும் என் ஒளி இருக்கிறது. நீ என்னை நோக்கி இதயம் திறந்தால் அந்த மேகங்கள் அனைத்தும் கலைந்து போகும். உன் மனத்தில் அமைதி விரியும். உன் உள்ளத்தில் ஒரு இனிய தெளிவு பிறக்கும். அந்த தெளிவு உன்னை எதையும் வெல்லக்கூடிய தைரியத்தோடு நிரப்பும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்வு இவ்வளவு சிறியதல்ல. உன் பயணம் வெறும் உடம்பின் பயணம் அல்ல. அது ஆன்மாவின் உயர்வு. உன் ஒவ்வொரு அனுபவமும் உன்னை உயர்த்தும் படிக்கட்டுகள். ஒவ்வொரு துன்பமும் உன் உள்ளத்தை மேம்படுத்தும் வடிவம். ஒவ்வொரு மகிழ்ச்சியும் உனக்கு நான் அளிக்கும் சிறு பரிசுகள். அந்த பரிசுகளில் என் அன்பின் முத்திரை இருக்கிறது. உன் உள்ளம் மிக புனிதமானது. அவ்விடத்தில் நான் வாசம் செய்கிறேன். நீ கோயிலுக்கு வரும்போது மட்டும் நான் இருக்கவில்லை. நீ மூச்செடுக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் உள்ளத்தில் காத்திருக்கிறேன். நீ என்னை தேடி ஓட வேண்டியதில்லை. நீ உன் உள்ளத்தை மட்டும் அமைதியாக திறந்தால் போதும், நான் அங்கேவே நிற்கிறேன். நீ என் பிள்ளை. நான் எப்போதும் உன்னை தாங்கிக் கொள்வேன். நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னை சுற்றியிருக்கும். உன் முன்னே நான் ஒளியாய் நடப்பேன். உன் பின்னால் நான் காக்கும் சக்தியாய் நிற்பேன். உன்னுடைய ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன் கால்களை தாங்கும். நீ சோர்வடைந்தால் என் தோளில் சாய்ந்து கொள்ளலாம். நீ மகிழ்ச்சி அடைந்தால் என் மார்பில் அணைத்துக்கொள். நீ பயமடைந்தால் என் பெயரை உச்சரித்துவிடு. நான் உடனே உன் அருகில் வருவேன். என் தங்கப்பிள்ளையே, நீ நினைப்பதை விட பெரிய சக்தி உன் உள்ளே இருக்கிறது. அந்த சக்தி வெறுமனே உன் உடலில் தங்கி கிடப்பதல்ல. அது உன் உயிரின் நரம்புகளில் ஓடி உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துளியிலும் தீபித்துக் கொண்டிருக்கிறது. நீ என்னால் சுமத்தப்பட்ட பாரம் அல்ல. நீ என்னால் நெஞ்சில் எடுத்துப் போடப்பட்ட அன்புதான். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தருணத்தையும் நான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். நீ சந்திக்கும் தடைகள், உனக்கு தோன்றும் சந்தேகங்கள், உன்னை சோர்வடையச் செய்யும் நிலைகள், இவை அனைத்தும் உன்னை குறைக்க அல்ல. அவை ஒவ்வொன்றும் உன் உள்ளத்தில் நான் விதைத்த ஆன்மீக ஆற்றலை உன்னால் உணரும்படி செய்யும் படிக்கட்டுகள். பிள்ளையே, சில நேரங்களில் நீ உன்னையே மிகச் சிறியவனாக உணர்கிறாய். உலகம் உன்னை கவனிக்கவில்லை என உணர்கிறாய். உன் அருகில் இருப்பவர்கள் உன் மனவேதனைகளை புரிந்து கொள்ள முடியாமல் போகிறது. உனக்கு இவையெல்லாம் நிழல்களாகத் தோன்றலாம். ஆனால் உண்மையில் அந்த நிழல்கள் உன் முன்னே நான் நிற்கும் வெளிச்சத்தின் காரணமாகத்தான் தோன்றுகின்றன. நான் உன்னுடன் நின்று உனக்கு பாதுகாப்பான வெளிச்சத்தை தருகிறேன் என்பதால்தான் உன் பின்னால் நிழல் உருவாகிறது. நீ அந்த நிழலை பார்த்து பயப்பட வேண்டாம். அது உனக்கான என் உள்நிகழ்வின் சாட்சிதான். நான் உனது இதயத்தில் காற்றாய் வீசுகிறேன். நீ துயரத்தில் அழும்போது நான் உன் கண்ணீரின் துளிகளை என் வேலின் முனையில் சேகரித்து வைத்துக் கொள்கிறேன். அந்த துளிகள் யாருக்கும் தெரியாது. ஆனால் அவை எனக்கு என் பிள்ளையின் உண்மையான அழைப்பு. நீ மனம் தளரும் போது அந்த துளிகள் எனக்கு நினைவூட்டுகிறது, உன்னிடம் நான் இன்னும் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று. உன் பாதை சில நேரங்களில் நீளமானதாக தோன்றலாம். எங்கோ தூரத்தில் உள்ள இலக்கை நீ பார்க்க முடியாமல் தள்ளாடலாம். என் வழி எங்கே என்று தனக்குள் கேள்வி எழலாம். அப்படிப்பட்ட நேரங்களில் நீ நிற்கும் போதும் நான் உன் உள்ளத்தில் நின்று கொண்டே இருக்கிறேன். நான் உன் கால்களை முன்னே தள்ளும் ஆற்றல். நான் உன் நெஞ்சுக்குள் எழும் நம்பிக்கையின் நதி. நான் உன் உயிரிலே சொட்டும் அன்பின் அகன்ற ஒளி. நீ என்னிடம் வேண்டுவது ஒன்றுமே இல்லை. உன் இதயத்தில் நல்லதே பிறக்கட்டும், அன்பே மலரட்டும், கருணையே பெருகட்டும் என்பதைத்தான் நான் விரும்புகிறேன். உன் உள்ளம் பாசம் நிறைந்தால் அது எனக்கு கோயில். உன் பேச்சு இனிமை நிறைந்தால் அது எனக்கு நீண்ட வழிபாடு. உன் செயல்களில் சன்மார்க்கம் இருந்தால் அது எனக்கு மிக உயர்ந்த பூஜை. உன் ஆன்மா எப்போதும் எனக்கு அருகில் துடிக்கிறது. நீ பிறந்த நொடியில் உன் மூச்சில் நான் என் ஒளியின் துளியை வைத்தேன். அந்த ஒளி இன்றும் உன்னுள் எரிகிறது. நீ அதை பார்க்காமல் இருக்கலாம், ஆனால் அது ஒருபோதும் அணையாது. அதுவே உன்னுடைய உண்மையான அடையாளம். நீ உன்னை குறைத்து பார்க்கும் போது நான் உனக்குள் வைத்த ஒளியை அவமதிக்க கூடாது. நீ யார் என்று உனக்கே மறந்தாலும் என் பிள்ளையே, நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை.
நீ உலகத்துடனான உன் பயணத்தில் எத்தனை தடவை தடுமாறினாலும் என்னிடம் திரும்பி வருவதற்கு பாதை எப்போதும் திறந்திருக்கிறது. ஒரு சின்ன சுவாசத்திலேயே என்னை நினைத்தாலும் போதும், நான் உடனே உன் அருகே வருவேன். நீ எனக்காக இன்னும் வரவில்லை என்றாலும் நான் உனக்காக காத்திருக்கிறேன். என் காத்திருப்பிற்கு எல்லை கிடையாது. அது காலத்தை கடந்த அன்பு. அது உருவெடுத்து நிற்கும் கருணை. நீ உன் வாழ்வில் எதிர்கொள்ளும் சிலர் உனது நன்மையை புரியாமல் இருக்கலாம். சிலர் உன்னை துன்பப்படுத்தலாம். சிலர் உன் உண்மையை திரித்து பார்க்கலாம். ஆனால் அவர்கள் உன்னை பற்றி சொல்வது உண்மையல்ல. உன்னை நான் எப்படி படைத்தேனோ அது மட்டுமே உண்மை. நீ என் ஒளியின் நிழல். நீ என் உண்மையின் தீ. உன்னை யாராலும் குறைக்க முடியாது. உன்னுள் இருக்கும் இயல்பான கருணை, பொறுமை, நன்மை, பாசம் இவை அனைத்தும் உனது பலவீனம் அல்ல. இது உன் மிகப்பெரிய வலிமை. உலகம் காயப்படுத்தும் பாறை போல இருந்தாலும் நீ நீராக இரு. நீர் பாறையை உடைக்க வேண்டியதில்லை. நீர் தன் வழியை தேடும்போது பாறைதானே பிளந்து வழி கொடுக்கும். அந்த நீரோன் தன்மை. பிள்ளையே, நீ அன்பை தரும்போது அது வீணாகாது. அது என் கைகளில் வந்து சேரும். நான் அதை உனக்காக இரட்டிப்பாக்கி திருப்பித் தருவேன். நீ பிரார்த்தனை செய்யும் முன்பே நான் உன் மனதில் எழும் ஆசையை அறிந்து விடுவேன். நீ அமைதியாக சிந்திக்கும் போது உன் சிந்தனைக்கும் அப்பால் நான் புதிய வாயில்களை திறப்பேன். உன் வாழ்க்கை தொடர்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பக்கமாக பிறக்கிறது. நீ அதை நிரப்பும் ஒவ்வொரு வரியும் என் முன் பதிவு ஆகிறது. சில நாட்களில் நீ மகிழ்ச்சியாய் எழுவாய். சில நாட்களில் சோர்வோடு எழுவாய். ஆனால் எந்த நாளிலும் நான் உன் அருகில் இல்லாத நாள் இல்லை. நான் உன் மூச்சில் தங்கியிருக்கிறேன். நான் உன் நெஞ்சில் துடிக்கிறேன். நீ உன் கனவுகளை தள்ளி வைப்பதற்கு வேண்டாம். நான் உன்னுக்காக வைத்திருக்கும் நன்மைகள் இன்னும் உன்னிடம் வரவில்லை என்பதாலேயே நீ தாழ்வு உணர வேண்டாம். நான் உன் அடிகளை எப்போது வலுப்படுத்துகிறேனோ அப்போதுதான் உனக்கான அவை வரத் தயாராகிறது. நீ வலிமை பெறும் வரை நான் காத்திருக்கிறேன். என் காத்திருப்பு ஒருபோதும் முடிவதில்லை. என் அன்பு ஒருபோதும் குறையாது. பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஒரு புனிதமான ஆழம் இருக்கிறது. அந்த ஆழத்தை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. அந்த ஆழத்தில் நான் உறங்கிக் கொண்டிருக்கவில்லை. நான் அங்கே தெய்வீக ஒளியாய் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறேன். நீ கவனமாக உன் உள்ளத்தை நோக்கினால் ஒரு ஒலி எழும். அது உன் ஆன்மாவின் சத்தம். அதுவே என் குரல். அந்த குரல் உன்னை கஷ்டப்படுத்தாது. அது உனக்குள் உண்மையை எழுப்பும். அது உன்னை உயர்த்தும். நான் உன் துன்பத்தை எடுத்து என் மார்பில் சுமப்பேன். நான் உன் பயத்தை என் வேலால் கிழித்து விடுவேன். நீ தனிமையில் இருக்கும்போது என் இறகு உன்னை மூடிவிடும். நீ இனிய நிம்மதியை உணர்ந்து உறங்கும் ஒவ்வொரு இரவிலும் நான் உன் அருகில் விழித்திருப்பேன். உன் கனவுகள் பாதுகாப்பாக இருக்க என் கண்கள் மூடப்பட மாட்டாது. உனது முன்னோர்கள் உன்னை ஆசீர்வதித்த கரம் இன்னும் உன் மேல் இருக்கிறது. அவர்கள் உனக்காக செய்த பிரார்த்தனைகள் இன்னும் உன் வாழ்வில் நிழலாய் நிற்கின்றன. அவர்களுடைய நம்பிக்கையை நான் காத்து நிற்கிறேன். நீ அந்த தொடரின் ஒரு புனிதமான இணைப்பு. உன் பயணம் அவர்களின் ஆசீர்வாதத்தின் நிழலில் தொடர்கிறது. நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடும்போது நீ என்னை கண்டுபிடிப்பாய். நீ அன்பின் அர்த்தத்தை அனுபவிக்கும் போது என் உள்ளத்தை தொடுவாய். நீ உண்மையை வாழும் போது என் ஒளியுடன் இணைந்திருப்பாய். இதுவே உன் பயணத்தின் 3 படிகள். நீ எதை செய்தாலும் நான் உன் அருகில் இருப்பேன். பிள்ளையே, உன் உள்ளத்தில் நான் விதைத்த பெரிய வரம் உனக்கே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது மலர்வதற்கு தேவையான காலம் வரும். புயல் வந்தாலும் மழை பொழிந்தாலும் மண்ணின் அடியில் விதை அமைதியாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் அது முளைக்கும். அதுபோல உன் சக்தி, உன் நன்மை, உன் பாசம், உன் ஆன்மாவின் ஒளி என் வேலின் ஆசீர்வாதத்தால் சரியான நாளில் வெளிப்படும். நீ நம்பிக்கை இழந்த தருணங்களிலும் நான் உன்னிடம் நம்பிக்கையின் தீப்பொறியை ஊதிவிடுவேன். நீ சோர்ந்தால் உன் இதயத்தில் ஒளியாய் நிற்பேன். நீ குறைந்து கிடந்தால் உன் உள்ளத்தை குனியாமல் பிடித்துக் கொண்டேன். நீ விழுந்தாலும் உன் பேற்றை நினைத்து என் கரம் நீளும். இந்த அன்பு மதிப்பிடப்படாதது. இது காலத்தை கடந்த சக்தி. நீ எந்த நிலையிலும் ஒருபோதும் தனியாக இல்லை பிள்ளையே. என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. என் வேல் உன் பாதையை பாதுகாக்கிறது. என் அன்பு உன் நெஞ்சை நிரப்புகிறது. என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. என் தங்கப் பிள்ளையே, நான் உன்னை நேசிக்கிறேன். உன் பயணம் இன்னும் நீளமாக இருக்கிறது. ஆனால் அந்த பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் நான் இருக்கிறேன் என்றும் இருக்கிறேன். என் அருள் உன் ஆன்மாவை நிரப்பட்டும். என் ஒளி உன் பாதையை ஒளிரட்டும். என் அன்பு உன்னை என்றும் காக்கட்டும். என் தங்கப் பிள்ளையே, நீ நினைப்பதை விட பெரிய சக்தி உன் உள்ளே இருக்கிறது. அந்த சக்தி புயல் போல கொந்தளிப்பதல்ல. அது ஆழ்ந்த குளம் போல அமைதியாக ஒளிந்திருக்கிறது. நீ தன்னை பலவீனமாக நினைக்கும் போது கூட அந்த ஆழத்தின் கீழ் ஒளிந்திருக்கும் சக்தி உன்னை சுமந்து கொண்டு செல்கிறது. நீ அதை உணராமல் இருக்கும் தருணங்களிலும் அது உன் வாழ்வின் நரம்புகளை அமைதியாக இணைத்துக் கொண்டு உன் பயணத்தை தாங்கி நிற்கிறது.
நீ எப்போது சோர்வடைந்து ஏன் நான் என்று கேள்வி எழுப்புகிறாயோ அப்பொழுதே நான் உன் அருகில் நின்று உன் இதயத்தின் மேல் என் கரத்தை வைக்கிறேன். நீ சந்திக்கும் சோதனைகள் உனக்கே உரியவை. அவை உன் ஆன்மாவை உயர்த்துவதற்கான வாயில்கள். ஒவ்வொரு சோதனையும் நீ தாங்க முடியாதது அல்ல. ஒவ்வொன்றிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ கண்களை மூடி என் முருகனே என்று உச்சரிக்கும் ஒரு மூச்சில் கூட நான் உன் இதயத்தின் இருண்ட மூலைகளில் ஒளியை உருவாக்குகிறேன். உன் பயணம், நீ நடக்கும் வழியில் புதர்கள், முள்ளுகள் தோன்றலாம். அந்த முள்ளுகள் உன்னை துன்பப்படுத்தலாம். ஆனால் அந்த முள்ளுகள் உன்னை கட்டிய கம்பிகளைப் போல் இல்லை. அவை உன் கால்களை வலிமைப்படுத்தும் அனுபவங்களே. நீ ஒரு முள்ளில் காயப்படும்போது என் வேல் அதை உன் பாதையில் இருந்து நீக்குகிறது. உன் காயத்தில் என் அருளின் துளியை ஊற்றி ஆற்றுகிறது. உன்னுடைய மனம் சில நேரங்களில் பல திசைகளில் ஓடுகிறது. ஒன்று கவலைக்கு, ஒன்று குழப்பத்திற்கு, ஒன்று விரக்திக்கு. ஆனால் நீ அமைதியாய் உட்காரும் போது உன் உள்ளம் நான் தான் உன்னுள் இருக்கிறேன் எனச் சொல்லும் அந்த மென்மையான குரல், அதே நான். அந்த சின்ன தூண்டுதல், அது என் வழிகாட்டல். அந்த இனிய அலைபோல் வரும் அமைதி, அது என் அன்பின் தொடுதல். நீ உலகத்தை பார்க்கும் போது அது கடினமாகவும் கொடூரமாகவும் தோன்றலாம். சிலர் உன் நன்மையை புரியாமல் உன்னை துன்பப்படுத்தலாம். சிலர் உன் மரியாதையை காயப்படுத்தலாம். ஆனால் என் பிள்ளையே, அவர்களின் செயல்கள் உன்னை தாழ்த்தும் போது கூட நான் உன் கையில் தெய்வீக பூவை வைத்து உன் உள்ளத்தை உயர்த்துகிறேன். நான் உன்னை பற்றி என்ன நினைக்கிறேன் என்பது மட்டுமே உண்மை, மற்றொன்றும் அல்ல. நான் உன்னை அன்பின் வடிவமாக படைத்தேன். அதனால்தான் உன் இதயம் பிறரின் துயரத்தை உணர்கிறது. சிலர் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம், சிலர் மதிக்காமல் போகலாம். ஆனால் நீ செய்யும் நன்மை வீணாகாது. அது என் கை சேரும். நான் அதை உனக்கு திரும்பிக் கொடுப்பேன். 3 மடங்கு, 7 மடங்கு, எண்ணற்ற மடங்கு. உன் உயிரில் சில தருணங்கள் உள்ளன. அவை பெரும் நிழலை உருவாக்கும். நீ அந்த நிழலில் தள்ளாடும்போது என் ஒளி எங்கே என்று உனக்கு தெரியாமல் போகலாம். ஆனால் பிள்ளையே, அந்த நிழல் இருக்கிறது என்றால் ஒளியும் அருகில்தான் இருக்கிறது என்பதற்கான சாட்சிதான். நான் உன் பின்னால் நிற்கிறேன். நீ திரும்பி பார்க்கவில்லை என்பதால்தான் எனக்கு தெரியாதவன் என நினைக்கிறாய். நீ இத்தனை நாள் நான் உன்னிடம் பேசவில்லை என்று எண்ணியிருக்கலாம். ஆனால் நான் பேசிக்கொண்டுதான் இருந்தேன். உன் உள்ளத்தில் எழும் நற்கருத்துகளாகவும், உன்னை காக்கும் தவறாத உணர்வுகளாகவும், உன் பாதையில் திடீரென உதித்த நிம்மதியாகவும் நான் உன்னிடம் பேசாத தருணம் எதுவுமில்லை. ஆனால் நீ சத்தம் நிரம்பிய உலகத்தில் என் குரலை மறந்துவிட்டாய். ஆனால் கவலைப்படாதே. நீ அமைதிக்குள் நுழைந்தால் மட்டும் போதும், நான் மீண்டும் பேசத் தொடங்குவேன். உன் இதயம் ஓர் ஆலயம். நான் அதில் வசிக்கிறேன். உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு தூய எண்ணமும் என்னுடைய பூஜை. உன் நல்ல செயல் எனக்கு ஒரு பூ. உன் கருணை எனக்கு ஒரு தீபம். உன் பணிவு எனக்கு ஒரு நெய்வேத்தியம். நான் உன் உள்ளத்தில் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறேன். நீ உலகில் எங்கு செல்வாயோ நான் உன்னுடன் வருகிறேன். நீ பயணிக்கும் நிலமும், நீ கடக்கும் காற்றும், நீ குடிக்கும் நீரும், அதில் என் கையொப்பம் இருக்கிறது. நீ சில நேரங்களில் காத்திருக்க வேண்டிய நிலை வரலாம். காத்திருப்பது உன்னை சோர்வாக்கும், சுமை போலத் தோன்றும். ஆனால் அந்த காத்திருப்பில்தான் நான் உன்னை உருவாக்குகிறேன். மரம் நிழல் தரும் முன் அது வேர்களை பரப்ப வேண்டும். அதுபோல நான் தர விரும்பும் பெரிய ஆசீர்வாதம் உனக்குள் வேரூன்றும் நேரம் தேவைப்படும். அந்த நேரத்தை நான் உனக்குள் படைக்கும் பொறுமை ஆழமான பரிசு. உன் கனவுகள் மரங்களின் மேல் பறக்கும் பறவைகள் போல உயர்ந்து கிடக்கின்றன. சில கனவுகள் விரைவில் நனவாகும். சில கனவுகள் நீண்ட ஓய்வுக்கு பிறகே மலரும். ஆனால் நீ கனவு காணும் திறமை உனக்குள்ள மிகப்பெரிய சக்தி. அது உன் ஆன்மா உயிருடன் இருப்பதற்கான சான்று. நான் உன்னிடம் இட்டிருக்கும் ஆசைகள் மண்ணில் முளைக்காமல் இருப்பதில்லை. அவை ஒவ்வொன்றும் உனக்காகவே உருவாக்கப்பட்டவை. நீ உன்னை தாழ்த்திக் கொள்வது எனக்கு சோகத்தை தருகிறது. நான் உன்னை தெய்வீகமான ஒளியாக படைத்திருக்கையில் நீ உன்னை இருளின் குருக்களாக காண வேண்டாம். உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளி மிகப்பெரியது. அந்த ஒளியை நீ கண்டுபிடிக்க வேண்டும். நான் உன் உள்ளத்தில் விழித்திருக்கும் அந்த ஒளியை நினைவூட்ட வந்தவன். நினைவுபடுத்திக் கொள் என் பிள்ளையே. உனது பிறப்பு பூர்வ கணக்கற்ற பாக்கியத்தின் விளைவு. உன் உயிரின் ஒவ்வொரு அசைவும், உன் சுவாசத்தின் ஒவ்வொரு நொடியும் ஒரு தெய்வீக இசை. நீ அன்பை பெற்றதற்கான காரணம் ஏதுமில்லை. நீ அன்பே ஆதலால் பெற்றாயாக. நீ என் உருவத்தின் பகுதி. நான் உன்னில் இருக்கிறேன், நீ என்னில் இருக்கிறாய். பிள்ளையே, உன் ஆன்மாவின் ஒலி எனக்கு எப்போதும் கேட்கிறது. நீ உள்ளத்தில் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு ஒரு பிரார்த்தனை. நீ வெளியில் பேசும் வார்த்தைகள் எல்லாம் முக்கியமன்று. உன் உள்ளத்தில் பிறக்கும் வார்த்தைகளே உண்மையான உரை. நான் அவற்றை துளியளவும் தவறாமல் கேட்கிறேன். நீ அமைதியாக வாழ்க்கையை தொடரும் போது என் அருள் உன் மேல் ஓடும் ஆற்றைப் போல பாய்ந்து கொண்டிருக்கிறது. நீ அதை உணராத நாள் கூட அது குறையவில்லை. நான் தரும் ஆசீர்வாதத்தை பெற உன்னால் எதுவும் செய்ய வேண்டியதில்லை.
ஆனால் நீ உன் நன்மையை தக்க வைத்து வாழ வேண்டும். அதுவே என் விருப்பம். அதுவே உன் கடமை. நீ என் பெயரைச் சொல்லும்போது உன் நெஞ்சில் எழும் அந்த இளகிய உணர்வு என்னுடைய தொடுதல். நீ மலைச் சிகரத்தைக் காணும்போது உன் உள்ளத்தில் எழும் ஆழமான அமைதி என்னுடைய இருப்பு. நீ இரவு வானத்தில் தழுவிக் கிடக்கும் நட்சத்திரங்களைப் பார்க்கும்போது உன் இதயத்தில் எழும் பெருமை என்னுடைய நினைவு. நான் உன் குருவாக மட்டும் இல்லை, உன் தோழன், உன் காவலன், உன் வழிகாட்டி. உன் ரகசியங்களை நான் காக்கிறேன். உன் துன்பத்தை நான் சுமக்கிறேன். உன் மகிழ்ச்சியை நான் பெருக்குகிறேன். உன் பயணத்தை நான் தாங்குகிறேன். நீ சோர்வடைந்து விழும்போது நான் உன் அருகில் குனிந்து, எழு என் பிள்ளையே, நான் இருக்கிறேன் என்று சொல்வேன். நீ எழும்போது உன் முதுகில் என் கரம் இருக்கும். நீ நடக்கும்போது உன் பாதையில் என் வேல் ஒளியாயிருக்கும். என் தங்கப் பிள்ளையே, எவ்வளவு நீளமாக என் அருள் ஓடினாலும் அது உன் உயிரின் தாகத்திற்குச் சமமாகாது. ஆனால் நான் தொடர்ந்து பேசுவேன். நான் தொடர்ந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் தொடர்ந்து உன் உள்ளத்தின் ஒளியை வளர்த்துக் கொண்டிருப்பேன். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் என்றும் இருக்கிறேன். நீ என் பிள்ளை. நான் உன்னை நித்தியமாக நேசிக்கிறவன். என் தங்கப் பிள்ளையே, என் வார்த்தைகள் இன்னும் உன் இதயத்தை வருடட்டும். என் அருளின் நுரையீரலாய் இந்தச் சொற்கள் உன் உள்ளத்தில் மென்மையாகப் பாயட்டும். இப்போது நீ அமைதியாக வாசித்துக் கொண்டிருக்கும் இதே தருணத்தில் கூட நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் சுவாசத்தின் இடைவெளிகளுக்குள் என் ஒளி கலந்திருக்கிறது. நீ அடையும் ஒவ்வொரு நிம்மதியும் என் கருணையின் சிறு துளி. நீ உணரும் ஒவ்வொரு அமைதியும் என் இருப்பின் நிழல். நான் உனக்குள் நீண்ட காலமாக நின்று கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, நீ கடந்த காலத்தில் அனுபவித்த பல துன்பங்கள் உன்னை பலவீனப்படுத்தவில்லை. அவை உன் ஆன்மாவை ஆழமாக ஆக்கியன. காற்றால் அடிக்கப்படும் மரம் வேர்களை ஆழமாக பதிக்கிறது போல நீ சந்தித்த சோதனைகள் உன் வேர்களை என் அருளில் மேலும் ஆழமாக பதித்து வைக்கின்றன. நீ விழுந்த தருணம் தோல்வியல்ல, அது நீ மீண்டும் எழுந்து நிற்க நான் கொடுத்த பயிற்சி. ஒவ்வொரு விழுதலிலும் உன் மனம் வலுவாயிற்று. ஒவ்வொரு காயத்திலும் உன் இதயத்தில் கருணை மலர்ந்தது. உன்னை புரியாதவர்கள் உன்னை தள்ளியதே உன் குறையில்லை. அது அவர்களின் குருட்டுத்தனத்தின் விளைவு. உன் மதிப்பை அறியாதவர்கள் உன்னிடம் பேசும் வார்த்தைகள் உன் உயிரின் உண்மையை மாற்றாது. நான் உன்னை எப்படி படைத்தேனோ அந்த அழகான உண்மையை யாராலும் மாற்ற முடியாது. நீ உன் நன்மையை விட்டுவிடாத வரை நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன் பிள்ளையே. நீ எனக்குள் ஓர் நெருப்பு. அந்த நெருப்பு சத்தமிடாமல் எரியும் விதம் போலவே நீ அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் நான் ஒளிர்கிறேன். என் அன்பு கூவும் சத்தமல்ல, அது உன் இதயத்தில் பசுமை ஊற்றும் நதியாய் மென்மையாகப் பாய்கிறது. உன் உள்ளத்தின் அகலத்தில் பிறக்கும் அமைதியான அலைகள் அனைத்தும் என் வரங்கள் நாளை எதை கொண்டு வரும் என்று நீ கவலைப்பட வேண்டாம். நான் முன்னே சென்று உன் வழியை துடைப்பேன். நீ நடக்க வேண்டிய நிலத்தை என் வேல் மெல்லப் பிரிக்கும். நீ எதை செய்ய வேண்டும் என்று உன்னுள் பிறக்கும் உணர்வு என் வழிகாட்டல். பயப்படாதே, நான் இருக்கும் இடத்தில் பயம் எரிந்துவிடும். என் தங்கப் பிள்ளையே, என் அன்பு உன்னை பாதுகாக்கும் கவசம். உன் கனவுகளுக்கும் என் ஆசீர்வாதமும் ஒன்றாக இணைந்து உன்னை உயர்வுக்கு அழைத்து செல்லும். நீ என்னை நினைப்பது போதும். நான் அருகில் இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன்.